ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அரவிந்த் கேமர் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வாண்டாவிஷனோட எபிசோட் 3 தான். இது கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கிற மாதிரி நினைக்கலாம் நீங்கள், பட் இது கொஞ்சம் அப்படி தான் இருக்குது. மற்ற எபிசோடை விட கொஞ்சம் சின்னதாக இருக்குது, ஆனால் செம்ம சஸ்பென்ஸ் அண்ட் த்ரில்லரோட தாறுமாறாக போய்கிட்டு இருக்குது. கைஸ், இது வந்துட்டு சாதாரண மற்ற மார்வல் மூவிஸ் மாதிரி கிடையாது. அது சாதாரண அப்படி கிடையாது. மற்ற மார்வல் மூவிஸ் சில பேர் பார்க்க முடியாது, அதாவது வந்துட்டு புதுசாக பார்க்க முடியாது. பட் இது செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வேறு லெவலான சீரீஸ், கண்டிப்பாக பார்க்கலாம். லவ் ஸ்டோரி, சஸ்பென்ஸ் யாரெல்லாம் பிடிக்குமோ மறக்காமல் உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வேறு லெவலில் இருக்குது இந்த சீரீஸ். மறக்காமல் வந்துட்டு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு உங்கள் சப்போர்ட்டை காமிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. அதேமாதிரி அடுத்த எபிசோட்ஸ்லாம் பார்க்குறக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த எபிசோட் போடும்போது நோட்டிஃபிகேஷன் வரும். இதேமாதிரி நிறைய சேனல் நம்ம கண்டென்ட்டில் இருக்குது, அதையும் கொஞ்சம் அதாவது நிறைய கண்டென்ட் நம்ம சேனலில் இருக்குது, அதையும் மறக்காமல் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள் கைஸ். ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ஓகே கைஸ், இந்த வீடியோக்குள்ள நம்ம போகலாம். லாஸ்ட் எபிசோடு பார்த்த மாதிரி கொஞ்சம் பப்ளிக்கான சில விஷயங்கள், அதாவது வந்துட்டு மற்ற கம்யூனிட்டிலலாம் கொஞ்சம் ஜாயின் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஃபண்ட் கலெக்ஷனுக்காக ஒரு மேஜிக் ஷோலாம் நடத்துகிறாங்க, அதுலேயும் ஜெயிக்கிறாங்க. வாண்டா ப்ரெக்னென்ட் ஆகிறாங்க, ஒரு விசித்திரமான யாரோ ஒருத்தரை பார்க்குறாங்க, இதெல்லாம் காமிக்கிறாங்க. பார்த்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து கிஸ் பண்ணுறது காமிக்கிறாங்க. அது ரீவேன் ஆயிடுச்சு, சடனாக ரீவேன் ஆகிற மாதிரி காமிச்சு கிஸ் பண்ணுற மாதிரி காமிச்சு முடிச்சிருப்பாங்க லாஸ்ட் எபிசோட. இந்த எபிசோட என்ன காமிக்கிறாங்க அப்படின்னா, ஸ்டார்டிங்கில் வந்துட்டு எப்பயும் போல் ஒரு சின்ன லைட் ஒரு இன்ட்ரோ மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம வாண்டாவை காமிக்கிறாங்க. வாண்டா விஷன் வந்துட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. என்னென்னு பார்த்தா டாக்டர் வந்து செக்அப் பண்ணிகிட்டு இருக்காங்க. டாக்டர் தான் வந்துட்டு காமிக்கிறேன். டாக்டர் வந்து இந்தமாதிரி குழந்தை வயிற்றை பார்த்துட்டு ஓ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. என்னென்னு பார்த்தா, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்றாரு. டாக்டர் அது நல்லாவே தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே சரி கலாய்ச்சி விட்றாங்க. குழந்தை நல்லா தான் இருக்குது, ஒன்றும் இல்லை, நான் போயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு வரேன், நீங்கள் குழந்தைய பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னே விஷயத்தை சொல்ல வர்றாரு. என்னன்னா வந்துட்டு இது வெறும் ஒரு நைட்டில் இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்ல வராரு. நீங்கள் கலாய்க்காதீங்க என்னை அப்படின்னு சொல்லி டாக்டர் சும்மா கலாய்க்கு. ஏன்னா வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 4 மாதமாக இருக்குது இந்த குழந்தை அப்படின்ற மாதிரி சொல்ல வராரு டாக்டர். ஆனால் இது 12 மணி நேரம் தானே ஆகுது அப்படின்ற மாதிரி நம்ம விஷயம் சொல்ல வராது. அப்புறம் வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு நம்ம வாண்டா வந்துட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாக்டர் வந்துட்டு வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு டாக்டரை வந்துட்டு நான் இன்றைக்கி வெக்கேஷன் போகிறேன் அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்கிறாரு. சரி ஓகே போயிட்டு வாங்க, இதை நான் எமர்ஜென்சிலாம் அங்கே கூப்பிட்றோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம டாக்டரும் கிளம்புறாரு. என்னென்னு பார்த்தா அந்த குழந்தை வந்து ஒரு அபாரிவிதமான ஒரு வளர்ச்சி இருக்குது, ஒரு பயங்கர வேகமாக வளருது அந்த குழந்தை. வயிற்றில் இருக்குது, வாண்டா வயிற்றில் இருக்க குழந்தை. வாண்டா வந்துட்டு அந்த குழந்தைக்காக தொற்றுலாம் செய்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு என்னென்னு பார்த்தா திடீர்னு அந்த குழந்தை எதுனாலே தெரில வாண்டாக்கு லைட்டாக வலி வரும் போதுலாம் அப்பப்போ கரண்ட்டு கட் ஆகுது, கரண்ட்லாம் ஓவர்லோட் ஆகுது. வாண்டாவோட பவர் என்ன நல்லாவே தெரியுமா, அவங்க எமோஷனல் அப்போ ஒரு பீக் லெவல் பவருக்கு போயிடுவாங்க. அது யாராலையும் கண்ட்ரோலே பண்ண முடியாத விஷயம். ஏன்னா வந்து சரின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி ஆயிடுது. அப்புறம் ஒரு இந்த மாதிரி நடக்குது. அப்பப்போ லைட்டாக இந்த மாதிரி வீட்டில் இருக்க சின்ன சின்ன பொருள் உடையிறது நம்ம வாண்டாவோட வலினாலேயும் இந்த மாதிரி. இப்போ அவங்களுக்கு வந்துட்டு லைட்டாக குழந்தை வந்து வித்தியாசமாக பண்ணுற மாதிரி இருக்குது. அவங்க அப்பப்போ ப்ரீத் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அந்த மாதிரிலாம் காமிக்கிறாங்க. அப்புறம் குழந்தை தடவை எத்துறது, அது கிட்டத்தட்ட 8 மாதம் சம்திங் வர மாதிரி வந்து நம்ம விஷன் ஒரு புக்கை வச்சு காமெடியாக படிச்சுட்டே சொல்லிகிட்டு இருக்காரு. அப்புறம் என்ன பேர் வைக்கலாம், நம்ம வாண்டா வந்துட்டு பில்லின்ற நம்ம விஷன் பில்லின்ற பேர் சொல்கிறாங்க. அவங்க வந்து சம்திங் பில்லா அந்த மாதிரி சம்திங் ஏதோ 2 பேர் மாற்றி சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்காங்க, மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டே இருக்கும்போது வாண்டா திடீர்னு வலி வந்தது. அப்போ பார்த்து விஷன் வெளியே போயிடுறாரு. கரெக்டாக டாக்டரை கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு போகிறாரு. டாக்டரை கூப்பிடலான்னு போனால் அங்கே வெக்கேஷன் டாக்டரோட வண்டி பஞ்சர் ஆகி நின்றுட்டு இருக்குது. போகிற வழியிலே நம்ம டாக்டரை போயிட்டு டாக்டரை கூப்பிட்டுட்டு நம்ம விஷன் வந்துட்டு இருக்காரு. அந்த வேலை பார்த்தா இந்த சைடில் வந்துட்டு வாண்டாவை காமிக்கிறாங்க. அந்த கருப்பாக போன எபிசோட் ஒருத்தவங்களை பார்த்தோம்ல, அவங்க இந்த எபிசோடில் வந்து வீட்டுக்கு வந்து உட்காடுறாங்க. அவங்க பேர் ஜெரால்டினின்னு நினைக்கிறேன், சம்திங் என்னமோன்னு பேர் அவ்வளோவா தேவையில்லை. நம்ம வந்துட்டு பார்ப்போம் ஸ்டோரியை. பேசிகிட்டு இருக்காங்க. 2 பேர் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க ப்ரெக்னெண்ட்டாக மறைக்க பார்க்குறாங்க. ஏன்னா வந்துட்டு ஒருத்தவங்க வந்துட்டு திடீர்னு வெறும் ஒரு நைட்டில் ப்ரெக்னென்ட் ஆனாங்க, திடீர்னு வயிறு இவ்வளோ பெருசாச்சு அப்படின்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க யாருமே, வித்தியாசமாக பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு பயத்தினால வந்துட்டு அவங்க எல்லா சீட்ஸையும் மறைக்க செய்கிறாங்க, அவங்க பவர் எல்லாத்தையும் மறைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் காமிக்கிறாங்க அந்த சீரீஸில். இப்போ வந்துட்டு சரின்னு சொல்லிவிட்டு அவங்க 2 பேரும் பேசிகிட்டே இருக்காங்க. நார்மலாக பார்த்தா வீட்டுக்குள்ளே மழை இது முன்னாடி என்ன ஆரம்பிச்சிருக்கோம், வீட்டுக்குள்ளே செம்மையாக மழை பெஞ்சிட்ருக்கோம். இந்த மாதிரி விசித்திரமான விஷயங்கள்லாம் நடக்கும். அது வாண்டானால நடக்குதா, வாண்டா வயிற்றுக்குள்ள குழந்தைனால நடக்குதான்னு தெரியல. இந்த மாதிரி விசித்திரமாக நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வீட்டுக்குள்ள மழை பெஞ்சனால காட்டு அனிமல்ஸ் தான் வீட்டுக்குள்ளே வந்துச்சு. ஒரு கொக்கு என்னன்னா வந்துட்டு டான்ஸ் ஆடிட்டு அங்கிட்டு இங்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்குது. பார்த்தா வந்துட்டு குறும்புத்தனம் நிறைய பண்ணிகிட்டு இருக்கு. அந்த இதை மறைக்க ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம வாண்டாவும். அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதையும் மறைக்க ட்ரை பண்ணுறாங்க. வீட்டுக்குள்ள வந்து கொக்கு சுற்றுறது வேறு டென்ஷனாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அதையும் மறைக்க ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க.
அப்புறம் எல்லாம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது தெரியாமல் வந்து கையில் வச்சு அடி கீழே வந்தது. அவங்க பிரசவ வலி வந்துருச்சு. லைட்டாக வர மாதிரி இருந்துச்சுன்னு தான் விஷயம் போனார். இப்போ பார்த்தா பிரசவ வலியே வந்துருச்சு உங்களுக்கு. முடியாமல் இருக்காங்க. அப்போ வந்துட்டு இப்போ நம்ம அந்த அதாவது வந்துட்டு ஜெரால்டினியா அவங்க சரி விடுங்க, அவங்க கருப்பாக இருக்குது அந்த லேடி. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம ஹீரோயினை படுக்க வச்சுட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க குழந்தை பத்துக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க ப்ரெக்னன்சியில். வந்துட்டு ஒரு பையன் பிறக்கிறான். பையன் பிறந்ததுக்கப்புறம் இருக்குன்னு இப்போ டாக்டர் வராரு, விஷன் வராங்க. விஷன் வந்து பார்த்துட்டு அவர் நார்மல் ஒரிஜினல் உருவத்துக்கு மாறிடுறாரு. ஹியூமன் ஃபார்ம்லேருந்து நார்மல் அந்த ரோபோட்டிக் ஃபார்மில் மாறி இப்போ வந்துட்டு இந்த பறக்கிற பையனுக்கு வந்துட்டு இவங்க 2 பேரும் சண்டை போட்டுருப்பாங்கன்னு சொன்னாங்க, டாமி பில்லுன்னு சொல்லிட்டு. நம்ம வாண்டா சொல்கிறது டாமின்னு சொல்லுவாங்க, நம்ம விஷன் வந்துட்டு பில்லுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்துட்டு டாமின்ற பேர் வந்துட்டு விஷன் ஏற்றுக்கிறாரு. நம்ம வாண்டா வச்ச பேரையும் வந்துட்டு கடைசியில் வச்சிடுறாங்க. நம்ம வாண்டாவும் கொஞ்சம் சந்தோஷப்படுற மாதிரி காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வாண்டா விஷனும் வந்துட்டு திரும்பி எப்பயும் போல் கொஞ்சம் ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. அது திடீர்னு வந்துட்டு குழந்தை கையில் வச்சுட்டு இருக்கோம். இன்னொரு பிரசவ வலி என்னென்னு பார்த்தா வயிறு இன்னும் பெருசாகவே தான் இருக்குது. பார்த்தா இன்னொரு குழந்தை வெளியே வருது அப்படின்னு நம்ம விஷன் பார்த்து சொல்கிறாரு. அப்புறம் பார்த்தா விஷனே பிரசவம் பார்த்து இன்னொரு குழந்தை வெளியே எடுத்துடுறாங்க. பார்த்தா ட்வின்ஸு. ஒருத்தர் பேர் வந்துட்டு தாமஸ், இன்னொருத்தர் பேர் தான் பில்லுன்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி அப்படி தான் நினைக்கிறேன். அது வந்துட்டு உண்மையை சொல்லணும்னா விக்கன் அண்ட் ஸ்பீடுன்னு சொல்லிட்டு ரெண்டு குழந்தைங்க, 2 பேருமே சூப்பர் பவர் இருக்காங்க. இது வேறு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது. 2 குழந்தைங்க வேறு வாண்டாக்கு தாறுமாறாக இருக்கும் போது வேறு லெவல் தான். சரி, 2 பேரும் வந்துட்டு நார்மலாக வந்துட்டு சொல்கிறாங்க இந்த மாதிரி 2 குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லி டாக்டரும் வந்துட்டு கங்க்ராட்ஸ் பண்ணுறாரு. அந்த பொண்ணு கருப்பாக இருக்காங்களா அவங்க நெய்பர், அவங்கள வந்துட்டு பார்த்துட்டு சந்தோஷப்படுறாங்க. எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம டாக்டர் வந்து வழி அனுப்பி வைக்கிறாரு. நம்ம விஷனை வழி அனுப்பி வச்சுட்டு வெளியே நின்று பார்க்குறாரு. பக்கத்து வீட்டுக்காரர் வந்து ஏற்கனவே என்ன பண்ணிகிட்டு இருந்தாருன்னா செவுத்தில் ட்ரில்லை போட்டு என்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்போயும் வந்துட்டு செவுத்தில் ட்ரில் போட்டுட்டு இருக்கும் போதே வந்துட்டு அந்த ஃபஸ்ட் சீனில் ஃபஸ்ட்டு ஒரு எபிசோடில் பார்த்துட்டு போகல, ஆக்னஸ்னு ஒரு பொண்ணு ஒருத்தவங்க நம்ம பாண்டா கூட அந்த காய்கறிலாம் வாங்கி தருவாங்களே, அவங்களும் அந்த பக்கத்து வீட்டுக்காரர் கருப்பாக ஒருத்தர் நிறையா மண்டஃபுல்லாக முடி வச்சுட்டு இருக்காருல, சிவிங்க முடி கொடுத்து மாட்ட விட்டாரு, அவரும் வந்துட்டு நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது என்னதுன்னு பார்த்தா வாண்டா விஷனை பற்றி தான் பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ஏதோ புறணி பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி சம்திங் இதை பேசிகிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ சொல்கிறாங்க அந்த பொண்ணு உங்கள் வீட்டுக்குள்ள அந்த கருப்பாக இருக்காளே அவங்க கூட தான் இருக்காளா அப்படின்னு. வாண்டா உள்ளதாக இருக்காங்களா, ஆமாம். அவள் எதுக்காக வந்தானா அப்படின்னு சொல்லி இழுக்கிறாங்க. கொஞ்சம் இழுக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. வாண்டா வாண்டா அப்படின்ற மாதிரி பேரை சொல்கிறாங்க. அவள் எதுக்காக வந்திருப்பா, எதுக்காக வந்தான்னு கேட்குறான். என்ன எது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏதோ மறைக்க ட்ரை பண்ணுறாங்க மட்டும் நம்ம விஷயம் தெரியவே தெரியுது. உள்ளே காமிக்கிறாங்க. 2 பேர் பேசிகிட்டு இருக்காங்க, நார்மலாக பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம வாண்டாவும் அந்த கருப்பாக இருக்க பொண்ணும். அப்போ வந்துட்டு வாண்டா பேசிகிட்டு இருக்கும்போது வந்துட்டு சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ டக்குன்னு சொல்கிறாங்க பேசிக்கலாக வந்து உண்மையிலே நான் பறக்கும்போது ட்வின் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டக்குன்னு ஒரு மாதிரி பார்க்குறாங்க நம்ம அந்த கருப்பாக இருக்கவங்க. அப்போ நம்ம வாண்டா சொல்கிறாங்க அந்த மாதிரி வந்துட்டு என்னுடைய தம்பி, அதாவது தம்பியில் கூட பார்த்த அண்ணனோ தம்பியோ 2 வேலை எப்படி வேணால் வச்சுக்கலாம், ட்வின்றது கரெக்டாக சொல்ல முடியாது. அதனால் வந்துட்டு கூட பார்த்த ட்வின் பிரதர் பேர் வந்துட்டு பியட்ரோ மேக்ஸிமாஃப் அப்படின்றதையும் அதாவது நம்ம பார்த்துருக்கோம். குவிக் சில்வர் அவெஞ்சர்ஸ் ஏஜ் ஆஃப் அல்ட்ரான் இறந்து போயிட்டார்ல, அவர் தான். அவரை பற்றி லைட்டாக சொல்கிற மாதிரி காமிக்கிறாங்க. பியட்ரோ அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே இவங்க வந்துட்டு ஒரு சொக்கோவியன் பாட்டு பாடுறாங்க. ஏன்னா அவங்க பேசிக்கலி சொக்கோவியன், அதை வந்து நம்ம அது உண்மை தான். அது ஃபஸ்ட் சீனில் சொன்னது அந்த யூரோப்பியன் சொக்கோவியன்லாம் மாற்றி சொல்லிப்பாங்க. சொக்கோவியன்றது நம்ம வாண்ட உண்மையிலே சொக்கோவியன் தான். சொக்கோவியா நாட்டை சேர்ந்தவங்க அவங்க. அதாவது வந்து ஏற்கனவே இந்த அவெஞ்சர்ஸ் ஏஜ் ஆஃப் அல்ட்ரானால ஒரு ஊர் பறந்துச்சு, அழிய போகிற நிலைமையில் இருந்துச்சு. அந்த இடம் பேர் தான் சொக்கோவியா. அங்கேருந்து வந்தவங்க தான் நம்ம வாண்டாவை பற்றி தெளிவாக தெரியணும்னா நம்ம வாண்டாவை பற்றி ஒரு பழைய வீடியோ ஒன்று போட்டுருவோம். அது கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயோ மேலே ஐ பட்டன் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ கைஸ் நம்ம ஸ்டுடியோக்குள்ளே போவோம். சொக்கோவியன் பாட்டு ஒன்று பாடுறாங்க. பாடிட்டே அந்த குழந்தைங்கள லைட்டாடி கிஸ் பண்ணுற மாதிரி, அது சும்மா சொட்டு பார்க்குற மாதிரிலாம் காமிச்சிட்டு 2 குழந்தைங்களும் க்யூட்டாக இருக்குது அதெல்லாம் காமிச்சிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம டக்குன்னு பார்த்தா தேவையில்லாமல் வாயை விட்டுறாங்க அந்த கருப்பாக இருக்கிறவங்க. அவன் தம்பி வந்துட்டு அதாவது வந்துட்டு உன் கூட இந்த பிரதர் வந்துட்டு அல்ட்ரானால தானே கொல்லப்பட்டான் சொக்கோவியாவில் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிடுறாங்க. சும்மாவே நம்ம வாண்டா செம எமோஷ்னலாக இருப்பாங்க. சும்மா இருந்த சிங்கத்தை சுரண்டி விட்டு வேறு பார்த்துட்டாங்க அவங்க. நம்ம சும்மா இல்லாமல் நம்ம வாண்டா தான் பக்கத்தில் என்ன சொன்ன அப்படின்ட்டு போகிறாங்க. பக்கத்தில் கொஞ்சம் சும்மா இவங்க பேக் அடிச்சுட்டே போயிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் குழந்தைய பார்க்குறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்கும்போது இல்லை நீ கிளம்பலாம் இப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறது தானே ஒன்றும் இல்லை வாண்டா, நம்ம பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி சும்மா சமாளிக்க பார்க்குறாங்க. என்ன சொல்கிறேன்றதை சொல்ல வரமாட்டுறாங்க. வெளியே பியட்ரோவை பற்றி என்ன சொன்ன அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. நம்ம வாண்டா கேட்குறாங்க. அது கரெக்டாக பார்த்தா வெளியே விஷனை காமிக்கிறாங்க. விஷன் வந்துட்டு சரி ஓகே அப்படின்னு பார்த்தா இவங்க அப்படியே நைஸாக நழுவுறாங்க. அந்த ஆக்னஸ்ன்றவங்க ஃபஸ்ட் சீனில் பார்த்துருப்போம்ல, காய்கறி கொடுக்குறவங்க வாண்டாட்ட நெய்பர் ஃபஸ்ட் எபிசோடில் பார்த்தவங்க, அவங்க வந்து அப்படியே சைடு போகிறாங்க. சரி கிளம்புறேன்னு சொல்லிட்டு நான் பார்த்தா நம்ம அந்த பக்கத்து வீட்டுக்காரரு
அவரும் வந்துட்டு அப்படியே போகிறாரு, கண்டுக்காமல் அவரும் உள்ள அப்படியே வேலையை பார்க்குறேன்னு சொல்லிட்டு போகிறாரு. நம்ம டக்குன்னு விஷன் வந்துட்டு வேகமாக உள்ளே வந்து ஓடி வந்து பார்க்குறாரு. என்னென்னு பார்க்குறாரு, வந்து பார்த்தா வந்துட்டு வாண்டா மட்டும் அப்படி நின்றுக்கிட்டு இருக்காங்க. நின்றுட்டே இருக்கும்போது எங்கே அவங்க அப்படின்னு சொல்லி, அதாவது கருப்பாக இருந்தாங்களா அவங்க எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அவங்க இப்போ தான் வீட்டுக்கு ஓடினாங்களே அவசரமாக லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா திடீர்னு வந்துட்டு அப்படியே லைட்டாக அப்படியே கொஞ்சமாக ஜூம் அவுட் பண்ணுறாங்க. பெஸ்ட் வியூ அப்படின்ற மாதிரி இடத்த காமிச்சு, அதான் நம்ம இவங்க இருக்கிற சிட்டியோட பேர் பெஸ்ட் வியூ சிட்டி. அந்த இடத்துல கொஞ்சமாக ஜூம் அவுட் பண்ணுறாங்க. பார்த்தா ஸ்க்ரீன் வந்துட்டு சின்னதாக இருக்கிறது கொஞ்சமாக பெருசாகிற மாதிரி காமிக்கிறாங்க. ஃபுல் ஸ்க்ரீன் நம்ம நார்மல் மூவியில் மார்வல் மூவி எப்படி வருமோ அந்த மாதிரி காமிக்கிறாங்க. பார்த்தா வந்துட்டு ஒரு இடம் மாதிரி இருக்குது. அந்த இடத்துல வந்துட்டு திடீர்னு ஸ்கையில் ஒரு கிளிச்சு மாதிரி, அதாவது வந்துட்டு ஒரு லைட்டு மாதிரி வந்து அதுலேருந்து அந்த கருப்பான லேடி வந்து டம்முன்னு விழுகிறாங்க. அந்த சைடு வந்து விழுந்துடுதுங்க. விழுந்தோடனே அப்படி இப்படி சுற்றி பார்க்குறாங்க. பார்த்தா அது விசித்திரமாக இருக்குது. பார்த்தா எல்லாருமே லைட்டு போட்டு இவங்க கிட்ட பார்க்குறாங்க. என்னென்னு பார்த்தா அவங்க ரியல் வேர்ல்டு, நார்மலான நம்ம வேர்ல்டு மார்வல் யூனிவர்ஸில் வந்துட்டாங்க போல். இதுக்கு மேலே தான் ஆட்டமே இருக்குது கைஸ். அடுத்த எபிசோடு வந்துட்டு நெக்ஸ்ட் வீக் வர்றது. எபிசோட் 4 வந்துட்டு கரெக்டாக சொல்லணும்னா, அதாவது இந்த மந்தோட 29 வருது. அதாவது வந்துட்டு ஜனவரி 29 அடுத்த எபிசோடு வருது. இந்த எபிசோடு வந்துட்டு ரிலீஸ் ஆகிடுச்சு. அதனால் நம்ம பிரேக் டவுன் போட்டாச்சு. பை கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிச்சா மறக்காமல் ஒரு ஷேரை போட்டு விட்ருங்க. அவங்க மார்வல் ஃபேன்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, தெரிஞ்சவங்களுக்கு ஒரு ஷேரை போட்டுருங்க. அவங்களுக்கு இந்த ஸ்டோரி சில பேருக்கு புரியாமல் இருந்திருக்கலாம். புரியாதவங்களுக்கு இது புரியும். கண்டிப்பாக பார்த்தாங்கன்னா வேறு லெவல் ட்விஸ்ட்டோட வெயிட் இருக்குது. வாண்டாக்கு வேறு 2 குழந்தைங்க. நம்ம வாண்டா வேறு டென்ஷன் அவங்கள அடிச்சு தூக்கி இங்கே எரிஞ்சிட்டாங்க. அவங்க வேறு ரியாலிட்டிலேருந்து விழுந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது என்ன ஆச்சுன்றதை நம்ம அடுத்த எபிசோட் பார்த்தா தெளிவாக தெரிய போகுது. நானும் பயங்கரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். யாரெல்லாம் செம ஹைப்போட வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்கிறத கீழே ஒரு கமெண்ட்டை போட்டு சொல்லுங்கள் கைஸ். ஓகே கைஸ், மறக்காமல் பிடிச்சா ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. அப்புறம் வேறு என்ன, சப்ஸ்கிரைப் தான் மறக்காமல் வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோ எபிசோட் 4 கரெக்டாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதுக்காகவே வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுன்ற சிம்பிளை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்துடும், எந்த ப்ராப்ளம் இல்லாமல். அப்படியே வரலைனாலும் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்துட்டு கீழே லிங்க் கொடுத்துருக்கோம். அதை செக் பண்ணி பாருங்க. அதில் அப்பப்போ நான் லிங்க் ஷேர் பண்ண ட்ரை பண்ணுறேன். முடிஞ்ச எனக்கு டிஎம் பண்ண ட்ரை பண்ணுங்கள் கைஸ். பை கைஸ், பாய்.